மூணார் அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது தேயிலை தோட்டம் தாங்க. அதனால தான் மூணார் சீரீஸை தேயிலை தோட்டத்தோட ஏரியல் வியூலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 5600 அடி உயரத்தில் இந்த மலைப்பிரதேசம் அமைஞ்சிருக்குங்க. 1890s டீ பிளான்டேஷன் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு 12,000 ஹெக்டேர் அளவுக்கு டீ எஸ்டேட் பறந்து விரிஞ்சிருக்குங்க. முதிரப்புழா, நல்ல தண்ணி, குண்டலி இந்த 3 ஆறும் ஒரே இடத்துல சங்கமிக்கிற இடம் தாங்க மூணாறு. மூணாரை செல்லமா காஷ்மீர் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்றாங்க. இயற்கை எழில் கொஞ்சம் இந்த மூணாரில் என்னென்ன பிளேசஸ் இருக்குது, இந்த டெரைன் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே இந்த மூணார் சீரீஸில் நம்ம பார்க்கலாங்க. நாம் வாகமூனில் உள்ள பிளேசஸ் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து மூணார் டைரெக்டாக கிளம்பிட்டோங்க. அப்ராக்சிமேட்லி 90 கிலோமீட்டர்ஸ் 3 hours ஆஃப் ட்ராவலில் நம்ம மூணார் ரீச் ஆகிடலாங்க. இந்த ரூட் எல்லாமே தலைவன் கூகுள் மேப்பை வச்சு தாங்க நம்ம போகிறது. ஆக்டர் ஜீவா காமெடி இருக்குங்க, அவர் சொல்வார் ஷார்ட்கட்னு சவுகார்பேட்டைக்கே கூப்பிட்டு வந்துருச்சுன்னு. அந்த மாதிரி சில டைம் என்ன ஆகுதுன்னா கிராமத்து வழியாலாம் நம்மளை கூட்டு போச்சுங்க. இது ஒரு வகையில் அட்வென்ச்சரஸாக இருந்தால் கூட ஃபேமிலியோடு வரும்போது கொஞ்சம் ப்ராப்ளம் தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிளேஸ் எல்லாம் கிராமத்து வழியாக வர ரூட்டு தாங்க. எனக்கு இது ரொம்பவே அட்வென்ச்சராக இருந்துச்சு, ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நான் ஃபேமிலியோடு வரல, ஃப்ரெண்ட்ஸோடு தான் வந்துருந்தேன். ஆன் தி வேல நிறைய சர்ச்சஸ் பார்த்தேங்க. லெஃப்ட் சைடில் பாருங்கள், இந்த சர்ச்சோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. அரௌண்ட் 75 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்துட்டோங்க. நியரஸ்ட் டு மூணார் இந்த இடம் இருந்துச்சுங்க. அப்படியே இங்கே என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாங்க. இந்த இடத்துல ஒரு ஜிப்லைன் ஆக்டிவிட்டி தாங்க இருக்குது. பட் இன்னும் அதுக்கான கவுண்டர் ஓப்பன் ஆகலைங்க. அதனால் நம்ம வெளியிலேருந்தே பார்க்கலாம். தூரத்தில் ஒரு வாட்டர் ஃபால் தெரியுதுங்களா, அது பேர் ரிப்பிள் வாட்டர் ஃபாலுங்க. அந்த வாட்டர் ஃபாலுக்கு எப்படி போகலான்னு இங்கே விசாரிச்சேங்க. மூணாரில் ஆஃப் ரோட் ஜீப் சஃபாரி போனீங்கன்னா இந்த இடத்துக்கும் கூட்டு போவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆஃப் ரோட் ஜீப் சஃபாரி போனீங்கன்னா இந்த ஃபால்ஸை போய் நீங்கள் பார்க்கலாம். சைடில் வாட்டர் போகுது இல்லையா, இந்த தண்ணி தாங்க ரிப்பிள் வாட்டர் ஃபாலாக போய் விழுகுது. வாட்டர் ஃபால், சைடில் போகிற ஓடை, நம்ம ஸ்டே பண்ண போகிற இடம், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குங்க. ஃப்யூச்சர் வீடியோவில் நீங்கள் அதை பார்ப்பீங்க. இதுதாங்க மூணார் டவுன். கூகுள் மேப்பில் 3 hours போட்டிருந்துச்சு. நம்ம ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு 4 hours கிட்ட ஆயிடுச்சுங்க. பிரைட் சன்னி டேவாக இருந்தால் கூட கிளைமேட் ரொம்ப ப்ளசண்ட்டாக தாங்க இருக்குது. மூணார் டவுன் ரொம்ப குட்டியாக தாங்க இருக்குது. பட் வாகமூனை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் பெரிய டவுன் தான். மூணாரில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மூணார்லேருந்து மறையூருக்கு போகிற ரோட்வேயில் தாங்க நம்ம போக போகிறோம். அந்த ரோடு ஃபுல்லாக சீனிக் பியூட்டியாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது, அதையும் சேர்த்து பார்க்கலாங்க. தமிழ்நாடு பார்டரில் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற எல்லா மக்களுக்குமே தமிழும் தெரியுது. நிறைய தமிழ் பீப்புள்ஸும் இங்கே இருக்காங்க. இது ஏதோ குட்டி நீரோட மாதிரி இருக்குங்க, ஆனால் தண்ணி தான் இல்லை. சீனிக் பியூட்டியான பிளேஸ் வந்துருச்சுங்க. எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். இந்த இடம்லாம் பாருங்க, அப்படியே வேற லெவலில் இருக்குங்க. கார் இல்லாமல் முடிஞ்சால் பைக்கில் வாங்க. இந்த ரூட்டை நீங்கள் இன்னும் என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்த வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு டீ ஃபேக்ட்ரிங்க. இதோட நேம் வாகவுரை டீ ஃபேக்ட்ரி. விசிட்டர்ஸ்க்குலாம் அலௌட் கிடையாதுங்க. அப்படியே வெளியே நின்று பார்த்துக்க வேண்டியது.
கார்டன் ஆர்ட்டில் ஃபேக்ட்ரியோட நேமை கிரியேட் பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குங்க. லக்கம் வாட்டர் ஃபால் வந்துட்டோங்க. டீ ஃபேக்ட்ரி பார்த்தோம் இல்லையா, அது பக்கத்தில் தாங்க இந்த வாட்டர் ஃபாலும் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் தாங்க இருக்கோம், வாங்க உள்ளே போகலாம். ஃபால்ஸ் போகிறதுக்கான சைன் போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, என்ன பாதி ஸ்டிக்கரை தாங்க காணும், பட் ஆரோ மார்க் கரெக்டாக தெரியுது. இன்னொன்று, இந்த சைன் போர்டு வச்சு தான் நம்ம போக முடியுன்றதெல்லாம் இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக இங்கே இருக்கிற செக்யூரிட்டிஸ் கிட்ட எப்படி போகணும்னு கேட்டாலே அவங்க சொல்லிட போகிறாங்க. பாத்வேலாம் ரொம்ப நீட்டாக போட்டிருக்காங்க. போட்டது மட்டும் இல்லாமல் அது நல்லாவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்களா, ஃபார் செக்யூரிட்டி பர்பஸ் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து கார்ட்ஸ் போட்டிருக்காங்க. பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன், விச் மீன்ஸ் நெகிழி எதுவுமே போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி இடங்களில் பிளாஸ்டிக் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு வகையான குப்பையுமே நம்ம போடக்கூடாதுங்க. இதை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணுங்க. ஃபால்ஸுக்கு வந்துட்டோங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். இந்த லக்கம் வாட்டர் ஃபால் 50 மீட்டர்ஸ் ஹைட்டுங்க. நிறைய மக்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தனால ஃபால்ஸ் பக்கத்தில் போய் நான் வீடியோ எடுக்கலைங்க, இங்கேருந்தே உங்களுக்கு காட்டுறேன். லக்கமில் ட்ரெக்கிங் ஆப்ஷனும் இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. முடிஞ்சால் நெக்ஸ்ட் டைம் நம்ம அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஐ சைட்டில் பார்க்குறப்ப வால்பேப்பர்ஸில் இருக்கிற வாட்டர் ஃபால் மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரிட்டர்ன் கிளம்பியாச்சுங்க. வாட்டர் ஃப்ளோ ஆகிற ரூட்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. பிரிட்ஜ் தெரியுது பார்த்தீங்களா, அது தாங்க மெயின் ரோடு. இங்கே பாருங்களேன், நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிளான்ட்ஸ் அண்ட் ஃப்ளார்ஸ் வச்சுருக்காங்க. வாட்டர் ஃபால்லேருந்து நம்ம கிளம்பியாச்சுங்க. ஒரு ஹில் ஸ்டேஷன்னா இப்போ நம்ம போக போகிற பிளேஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது மூணார் ஃப்ளவர் கார்டனுங்க. என்னடா ஓவராக பில்டப் கொடுத்துட்டு சப்புன்னு முடிஞ்சிருச்சேன்னு பார்க்குறீங்களா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஃப்ரம் காஷ்மீர் டு கொடைக்கானல் எல்லா பாப்புலர் ஹில் ஸ்டேஷன்லேயும் ஃப்ளவர் கார்டன் இல்லாமல் இருக்காதுங்க. அதனால தான் அந்த மாதிரி சொன்னேன். இந்த மாதிரி கார்டன் வர்றதுக்கு 2 விஷயம் இருக்குங்க. ஒன்று, ஒரு ஊருக்கு வந்தால் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பிளேசஸ் உங்களுக்கு காட்டிடணுன்ற ஒரு ஆவல் தாங்க. அதனால தான் கார்டனாக இருந்தாலும் அங்கேயும் போய் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டிடணும். இன்னொன்று, நமக்கு எவ்வளோ தான் ப்ரெஷர் இருந்தாலும் கார்டனுக்குள்ளே வந்த உடனே நம்ம மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குங்க. இங்கே வேரியஸ் டைப் ஆஃப் பேட்டர்ன்ஸ், சைஸ், கலர், ஷேப்ஸில் ஃப்ளார்ஸ் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொட்டானிக்கல் நேம், அதோட யூனிக்னஸ், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வச்சுருக்காங்க. கார்டனுக்குள்ளே என்ட்ரு ஆகிறப்ப ஒரு குட்டியான பிளேஸ் தாங்க நினச்சேன், பட் இது ரொம்ப பெருசாக தான் இருக்குது. கார்டனோட சைட், பேக் ட்ராப் எல்லாமே டீ எஸ்டேட் தாங்க. இந்த மாதிரி அழகாக கார்டனை மெயின்டைன் பண்ணுறதும் ஹில் ஸ்டேஷனில் மட்டும்தாங்க முடியும். ஏன்னா ப்ளசன்ட் வெதர் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுதுங்க. இங்கே பார்த்தீங்களா, ஒரு கப்புள் ஃபோட்டோ ஷூட்டே எடுத்துகிட்டு இருக்காங்க உள்ள. நம்மளோட சென்னை வெதருக்கு இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக கார்டனை மெயின்டைனே பண்ண முடியாதுங்க. ஹில்லில் க்ரோ ஆகிற பிளான்ட் எது வச்சாலும் 2 மாதத்தில் கருகிருங்க. அதனால தான் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு கார்டனை பார்த்தாலே அலாதி பிரியம் வந்துடுதுங்க. கேரளா கவர்மெண்ட் தாங்க இதை ரன் பண்ணுறாங்க. ஆர்ட் ஒர்க்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. நான் சொன்னேன் இல்லையா, சுற்றி டீ எஸ்டேட் தான் இருக்குன்னு. பேக் ட்ராப்பில் பாருங்கள், இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரோசஸ்ங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இதை சேலுக்கும் வச்சுருக்காங்க, நீங்கள் ஃப்ரண்ட்டில் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, கார்டனுக்குள்ளே கல்டிவேட் பண்ணுற எல்லா பிளான்ட்ஸ் அண்ட் ஃப்ளார்ஸுமே சேலுக்கு வச்சுருக்காங்க. இந்த கார்டன் இருக்கிற மலை பேர் மீசப்புலி மலாங்க. அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹையஸ்ட் பீக் ஆஃப் சவுத் இந்தியா. ஃபஸ்ட்டு ஹையஸ்ட் பீக்கு மூணாரில் தாங்க இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் இருக்குது ஈகோ ஷாப்புங்க. ஃப்ரெஷ் ஸ்பைசஸ், சாண்டில் பவுடர், இந்த மாதிரி திங்ஸ்லாம் சேல் பண்ணுறாங்க. கார்டன் ஒர்க் இந்த இடத்துல செம்மையாக இருந்துச்சுங்க. அப்படியே நாங்கள் கேப்சர் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க.
குறைஞ்சது ஒரு 1 hour ஸ்பெண்ட் பண்ணலாங்க இந்த கார்டனில். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு வாங்க. கார்டனோட இந்த வீடியோவை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க. அதர் பிளேசஸ் ஆஃப் மூணாரை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம போய் பார்க்கலாம். Until then, bye from Lavish Sites.